ஹலோ ஆல் வணக்கம். வெல்கம் டு ஜெயம் ஷோபா குட் லைஃப். திஸ் இஸ் ஸ்விம்மிங் பூல். இது ஹோட்டலோட ஸ்விம்மிங் பூல். நல்லா பிக் சைஸான ஸ்விம்மிங் பூல். இதில் நல்லா வாலிபால்லாம் விளாட்றதுக்கு பால்ஸ் அண்ட் கோல் நெட் எல்லாம் வச்சுருக்காங்க. நவ் இட்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் டைம். இட்ஸ் அ புஃபே பிரேக்ஃபாஸ்ட் அரேஞ்ச்டு இன் த ஹோட்டல். நல்ல டெசர்ட்லாம் இருக்குது. மஃபின்ஸ், டோனட்ஸ், இதெல்லாம் டெசர்ட்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு நிறையா இருக்குது. இது வந்து பைனாப்பிள் ஜூஸ் அதில் வச்சுருக்காங்க. இன் பிட்வீன் ஜூஸ் குடிக்கணும்னா இந்த பைனாப்பிள் ஜூஸ் இருக்குது. Now let's move on to this next counter. This is fruit counter. இங்கே ஃப்ரூட் பிளாட்டர்ஸ் லைக் மொசம்பி, ஆப்பிள், பனானா, கோவா, கட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பைனாப்பிள், மஸ்க் மெலன், பப்பையா, எனி ஃப்ரூட், ஆல் ஃப்ரூட்ஸ் ஆர் அவைலபிள். இந்த கட் ஃப்ரூட் சாப்பிட்ணுன்னா இந்த கவுண்டர். நெக்ஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டரில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இங்கே கொஞ்சம் டெக்கரேட்டிவ் ஐட்டம் இருக்குது. இது டோக்லா, குஜராத்தி ஸ்நாக்ஸ் டோக்லாவும், மகாராஷ்டிரா ஃபேமஸ் போஹா இருக்குது. நெக்ஸ்ட் கவுண்டர் இஸ் சப்ஜி. இது ஒரு திரிகோனா பராட்டாக்குள்ள சைட் டிஷ் சப்ஜி இருக்குது, மிக்ஸ் வெஜ் சப்ஜி. திஸ் இஸ் ஸ்வீட் டிஷ், ஸ்வீட் ஐட்டம், தட் இட் கேரட் கீர் பண்ணியிருக்காங்க. அடுத்த கவுண்டரில் என்ன இருக்குன்னு லெட்ஸ் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் கவுண்டர். திஸ் இஸ் ஓட்ஸ் போரிஜ். இந்த புஃபே பிரேக்ஃபாஸ்ட்டில் எல்லா வித ஐட்டமும் இருக்குது. ஓட்ஸ் போரிஜ் சாப்பிட்ணுன்னா அதையும் ட்ரை பண்ணலாம். இங்கே பேக்டு பொட்டேட்டோ வித் பேக்டு பீன்ஸ் அது இருக்குது. ஜஸ்ட் பீஸ் ஆஃப் டெக்கரேட்டிவ் பீசஸ்லாம் இருக்குது இங்கே. இதுதான் பேக்டு பீன்ஸ் அண்ட் பேக்டு பொட்டேட்டோ அண்ட் சம் சட்னிஸ் அண்ட் அதை மாரி உள்ள ஐட்டம்லாம் அதுக்கு இருக்குது. திஸ் இஸ் ஃப்ரையம்ஸ் கர்டான் மாதிரி உள்ள ஐட்டம். இது ஃபர்மெண்டட் ரைஸ் வாட்டர். அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த கர்டான் ஃப்ரையம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்ம பழையதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஃபர்மெண்டட் வாட்டர். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு 2 விதமான சட்னிஸ் இருக்குது. இதெல்லாம் நான்வெஜ் செக்ஷன். நான்வெஜ் புஃபே பிரேக்ஃபாஸ்ட்டில் நான்வெஜ் செக்ஷன் ஒரு 3-4 ஐட்டம் நான்வெஜ் இருந்தது. திஸ் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த நான்வெஜ் ஐட்டம். 3 to 4 ஐட்டம்ஸ் இருந்தது நான்வெஜ்ஜில். This is also non-veg item. இந்த செக்ஷனே நான்வெஜ் செக்ஷன் தான். லெட்ஸ் மூவ் ஆன் டு த நெக்ஸ்ட் கவுண்டர். இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். திஸ் இஸ் சாம்பார். இட்லி, ஹாட் ஸ்டீமிங் இட்லி இருக்குது இங்கே. இட்லி நல்லா சாஃப்டாகவும் பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட்டாக இருக்குது. அதுக்கு சாம்பார் வித் 3 சட்னிஸ், ரெட் சட்னி, ஒயிட் சட்னி, க்ரீன் சட்னி, 3 விதமான சட்னி. சின்ன சின்ன பக்கெட் மாதிரி ஸ்டீல் பக்கெட் ஷேப்பில் உள்ள வாளியில் வச்சுருக்காங்க. திஸ் இஸ் மெதுவடா அண்டு குழி பனியாரம் சவுத் இண்டியன் டிஷ். இதுவும் சவுத் இண்டியன் டிஷ் தான். பொங்கல், வெண்பொங்கல் அண்டு ரவா உப்மா, இதுவும் சவுத் இண்டியன் டிஷ். இங்கே கோவாவில் புஃபே பிரேக்ஃபாஸ்ட்டில் வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு சூப் வெரைட்டி மாதிரி. டிபேட்டியன் சூப்னு எழுதியிருக்காங்க இதில். அதுக்குள்ள சைட் டிஷ் அலாங் வித் சூப் இருக்குது. நெக்ஸ்ட் செக்ஷன் என்னென்னா சீஸ் பிளாட்டர். விதவிதமான சீஸ் பிளாட்டர் இருக்குது இங்கே. லைக் பிட்டர் சீஸ், சாஃப்ட் சீஸ், ஹார்ட் சீஸ், எல்லா வித சீஸையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி சீஸ் பிளாட்டர் செக்ஷன் இது. இது வந்து யோகட், மேங்கோ யோகட், ஸ்ட்ராபெரி யோகட், இதுமாரி ஸ்மால் ஷார்ட்ஸ் கிளாஸில் சர்வ் பண்ணி ரெடியாக இருக்கீங்க. யோகட் அண்ட் திஸ் இஸ் பிளெயின் யோகட், ஒயிட் யோகட். அது 2 ஃப்ளேவர்டு யோகட். தென் we can see the salads. எல்லா வித salads, குக்கும்பர், டொமேட்டோ அண்ட் சீரியல்ஸ், கார்ன்ஃப்ளேக்ஸ், மூஸ்லி இதெல்லாம் இருக்குது. ஃப்ளேவர்ட் கார்ன்ஃப்ளேக்ஸ் லைக் சாக்கோ, பனானா, ஸ்ட்ராபெரி. இதெல்லாம் சீட்ஸ் வெரைட்டி, பம்கின் சீட், வாட்டர்மெலன் சீட்ஸ், ஆல் சீட்ஸ் வெரைட்டி. மேலே அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ், ஆல் வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்ப்ரவுட்ஸ் இங்கே வச்சுருக்காங்க ஃபார் பிரேக்ஃபாஸ்ட். எல்லா வித ஸ்ப்ரவுட்ஸ், சாலட்ஸ் அண்ட் சீட்ஸ் இருக்குது. லைவ் கவுண்டர் இங்கே பேன்கேக் அண்ட் வேஃபில் பேன்கேக் பண்ணுற லைவ் கவுண்டர். நம்ம வேணும்னா அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கவுண்டர் இது. இது வந்து நாச்சோஸ், ஹெமஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் கொஞ்சம் இங்கே வச்சுருந்தாங்க. அதுக்குள்ள சைட் டிஷ் 3-4 ஐட்டம்ஸ் அதுக்குள்ள சைட் டிஷ். நவ் திஸ் இஸ் டோனட்ஸ், ஒயிட் creamy chocolate coated donuts. இது ஒரு கேக் வெரைட்டிஸ். இது ப்ரௌன் சாக்லேட்,
இது ஒரு மாதிரி கேக் வெரைட்டிஸ், bread varieties, muffins. இது ஆக்சுவலி ஆல் பேக்கரி ஐட்டம்ஸ், ஃபுல் பேக்கரி, பேக்கர் டிலைட்னு ஆல் பேக்கரி ஐட்டம், மஃபின்ஸ், பிரெட், கேக், டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரான கேக்ஸு, டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் ஆஃப் பன் எல்லாம் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தது. ஃப்ளேவர்ட், திஸ் இஸ் ஆப்ரிகாட் ஃப்ளேவர்ட். அதேமாரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் கேக்ஸ் அண்ட் பன்ஸ், பிரெட்ஸ் எல்லாமே ஒரு செக்ஷனாக டிவைட் பண்ணி பேக்கர்ஸ் டிலைட்னு இங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது சாக்லேட்லாம் போட்டு. இது க்ரோய்சன்ஸ், நல்லா சாஃப்ட், பார்க்குறதுக்கே நல்லா சாஃப்டாகவும் ஒரு மாதிரி ஸ்பாஞ்சியாக இருக்குது. க்ரோய்சன்ஸ், பிரெட் எல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு கோவன் டிலைட்னு, கோவன் ஸ்பெஷல் ஃபுட், லைக் ஏதோ ஒரு கிரேவி சப்ஜி மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு கோவன் பிரெட், பூரி மாதிரி இருக்குது பார்க்க, ஆனால் திஸ் இஸ் கோவன் பிரெட். இது நம்ம இந்தியன் மிர்ச்சி பஜ்ஜி. இதுவும் கோவன் டிலைட்டில் ஒரு மிக்ஸ் வெஜ், மஷ்ரூம் வெஜ் கிரேவி. இதெல்லாம் கோவன் ஸ்பெஷல் ஃபுட். இது ஒரு செக்ஷனில் இருந்தது. அது ஒரு மட் வெசலில் வச்சு சர்வ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேக்கரி ஐட்டம், அதுக்கு ஒரு மட் பாட்டில் பட்டர் வச்சுருக்காங்க வித் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்வீட் ஜாம், மாரி ஃப்ரூட், ஆல் டிஃப்ரெண்ட் ஃப்ரூட் ஜாம்ஸ், சின்ன சின்ன பக்கெட், ஸ்டீல் பக்கெட்டில் வச்சு ஃப்ரூட் ஜாம்லாம் வச்சுருக்காங்க ப்ரெட்டுக்காக. ஜாம் வெரைட்டிஸ் நிறையா இருந்தது. லாட் ஆஃப் 5 to 6 வெரைட்டிஸ் ஆஃப் ஜாம். திஸ் இஸ் ஃப்ரெஷ் ஜூஸ், வாட்டர்மெலன் ஃப்ரெஷ் ஜூஸ். இது சில்லி கோவா ஜூஸ். இது டீடாக்ஸ் வாட்டர். இந்த சில்லி கோவா ஜூஸ் தான் வெல்கம் ட்ரிங்காக ஃபஸ்ட் டே கொடுத்தாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. தென் ஹியர் கம்ஸ் மசாலா சாஸ், ஸ்வீட் லஸ்ஸி, கேரட் ஜூஸ். இதெல்லாம் ஒரு பாட்டிலில் போட்டு ஐஸ் வாட்டரில் வச்சுருக்காங்க, ஒரு ஷோக்காக அழகாக இருக்கணும்ன்ட்டு. நெக்ஸ்ட் கம்ஸ் டீ, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டீ, 2 ஃப்ளேவர், தனித்தனியாக 2 ஃப்ளேவர், ஜிஞ்சர் மசாலா டீ, அதுமாரி மசாலா டீ, கார்டமன் மசாலா டீ, இதுமாரி 2 ஃப்ளேவர்ஸ் ஆஃப் மசாலா டீ இருந்தது. அதுக்குள்ள சுகர், ப்ரௌன் சுகர், everything is there. Next is filter coffee, my favorite. ஃபில்டர் காஃபியும் இங்கே புஃபேல இருக்குது. இப்போ நான் என் பிளேட்டில் என்ன எடுத்தேன் அப்படின்னா, போஹா, பேக்டு பீன்ஸ் வித் பேக்டு பொட்டேட்டோ இது எடுத்திருக்கேன். ஆஸ் யூஷுவல் லிட்டில் போர்ஷன் ஆஃப் பொங்கல் அண்ட் உப்மா, இட்லி, வடா, குழி பணியாரம், சாம்பார் அண்ட் டோக்லா. இதுதான் நான் எனக்குன்னு எடுத்திருக்கேன். இதெல்லாம் டேஸ்ட் பண்ணி எல்லாமே நல்லா இருந்தது டேஸ்ட். Now my favorite mirchi bhaji along with filter coffee. This is excellent combination. எனக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன். டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. மிர்ச்சி பஜ்ஜியோடது, மிர்ச்சி பஜ்ஜி டேஸ்ட் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. இதோட ஃபில்டர் காஃபியும் சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கு. இட் வாஸ் வெரி நைஸ். மிர்ச்சி பஜ்ஜி அண்ட் ஃபில்டர் காஃபி நல்லா க்ரீமி அண்ட் திக்காக இருக்குது. ஆஃப்டர் ஹேவிங் பிரேக்ஃபாஸ்ட் நெக்ஸ்ட் எங்கே போனேன் அப்படின்னா, இது ஒரு வியூ பாயிண்ட். இது ஒரு சீல ஒரு வியூ பாயிண்ட். நிறையா ஃபில்ம், பாலிவுட் ஃபில்ம், ஹிந்தி மூவி ஃபில்மோட ஷூட்டிங்லாம் நடக்கிற வியூ பாயிண்ட் பிளேஸ் இது. இதுக்கு என்ட்ரி டிக்கெட் உண்டு. அடல்ட்டுக்கு 50, சைல்டுக்கு 25 rupees per head. இந்த என்ட்ரி டிக்கெட் வாங்கின பிறகு உள்ளே போனால் இங்கே நிறையா லாங் பேக் எக் தூஜே கே லியே ஃபில்ம்ஸ், கமல்ஹாசனோட ஃபில்ம் வந்தபோது இந்த இடத்துல தான் அது ஷூட்டிங் நடந்தது. இந்த லாஸ்ட் சீன் ஆஃப் த மூவி அண்ட் ஆல் எக் தூஜே கே லியே பிக்சரில் இங்கே தான் வந்தது அப்படின்னு அங்கே உள்ள கைடெல்லாம் சொன்னாங்க. But now it is renovated. Movie Ek Duje Ke Liye was picturized over here. The shooting spot was done here. Not only Ek Duje Ke Liye, even the Singham, Hindi picture Singham, last scene of removing the lamp shooting was done here அப்படின்னு அங்கே சொன்னாங்க. This is a shooting spot for many Hindi films. அது ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், அதுமாரி 2 ஃப்ளோர் மாதிரி கட்டியிருக்காங்க. We have to walk through the staircase and we can see the upper view. நல்ல ப்ரீஸ் காற்றுலாம் அடிக்கிறது. Now this is the marketplace of Goa where
ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதுமாரி எல்லாம் வாங்குறதுக்கு லோக்கல் பீப்புளெலாம் இங்கே தான் வாங்குவான்னு நினைக்கிறேன். நிறையா பெரிய மார்க்கெட்டாக இருக்குது. நிறையா ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், பனானா லீஃப், டர்மரிக் இலை லீவ்ஸ், டர்மரிக் லீவ்ஸ், பிளான்ட்டோட லீவ்ஸ், எல்லா வித ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாம் அந்த மார்க்கெட்டில் ஒன் பிளேஸ்லேயே எல்லாம் கிடைக்கிற மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. திஸ் இஸ் கோவா மார்க்கெட். அதே மார்க்கெட்டில் இதேமாரி கேஷ்யூஸ் அண்ட் ஸ்பைஸ். கோவா இஸ் வெரி ஃபேமஸ் ஃபார் கேஷ்யூநட்ஸ் அண்ட் ஃபேனி. இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ்க்கெலாம் கோவா இஸ் வெரி ஃபேமஸ். ஃபேனி இஸ் a drink prepared with cashew nuts. இந்த கடையில் ஸ்பைசஸ் அண்ட் கேஷ்யூநட்ஸ் அண்ட் மேங்கோ பார்ஸ் அந்த மாதிரி கோவன் ஸ்வீட்ஸ் இதெல்லாம் அந்த கடையில் இருந்தது. கேஷ்யூநட்ஸோட ஷேப் அண்டு சைஸ்க்கு தகுந்த மாதிரி ப்ரைஸஸ் இருந்தது. கேஷ்யூ சைஸ் எல்லாம் நல்ல பிக் சைஸ், பெரிய சைஸாக இருக்குது. கேஷ்யூஸ் வித் ஸ்கின், வித்தவுட் ஸ்கின், சால்டட், ஈவன் ஃப்ளேவர்டு கேஷ்யூஸ் லைக் சாக்லேட், பெப்பர், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், இதுமாரி நிறையா ஃப்ளேவர்டு கேஷ்யூ நட்ஸும் இருந்தது. ஃபார் கிஃப்டிங் பர்பஸ், ஃபார் செல்ஃப் நமக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். கார்டமன், பிளாக் பெப்பர், அந்த ஸ்பைஸ் பூரா, தேஜ் பத்தா, இலைச்சி, கோகம் இஸ் ஆல்சோ வெரி ஃபேமஸ் இன் கோவா. கோகம் நிறையா வச்சுருக்காங்க. கோகம் ஷர்பத்தும் பண்ணி வச்சுருக்காங்க, ரெடி டு ட்ரிங்க் ஷர்பத். கோகமும் இருக்குது ஃபார் குக்கிங் பர்பஸ். திஸ் இஸ் கோவன் லட்டு, கோவன் ஃபேமஸ் லட்டு வித் கோகனட் அண்ட் அதர் ட்ரை ஃப்ரூட். இது அங்கே வச்சுருக்காங்க. தென் அதர் கோவன் ப்ராடக்ட்ஸ் லைக் சிக்கீஸ் இதெல்லாம் இந்த கடையில் நிறையா இருக்குது. இந்த மாதிரி கடையும் நிறைய கடை இருக்குது. இதுமாரி சாக்லேட்ஸ். இது வந்து புரோக்கன் பவுடர்டு கேஷ்யூநட்ஸ் பவுடர் ஃபார்ம்லேயும் இருக்குது ஃபார் குக்கிங் பர்பஸ். இது வந்து புரோக்கன் கேஷ்யூஸ். இதுமாதிரி கேஷ்யூஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. திஸ் இஸ் ஆயில், சாக்லேட்ஸ். இந்த கடையில் மற்ற ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஃபைனலாக we came back to the hotel. அகெயின் ஹோட்டலுக்கு வந்த பிறகு கோயிங் ஆல் த வே டு த பீச். ஐ எம் வாக்கிங் த்ரூ திஸ் வே. இப்போ பீச்சில் சன்செட் பார்க்குறதுக்காக போயின்ட்டுருக்கேன். பீச்சில் இப்போ ஈவினிங் டைம் ஆகிடுது. ஆஃப்டர் கோயிங் டு தி சைட் சீயிங் பிளேசஸ் அண்ட் ஷாப்பிங், நான் பேக் டு தி ஹோட்டல். அந்த பீச்சுக்கு வந்தாச்சு சன்செட் பார்க்குறதுக்கு. பீச் ரொம்ப ஈவினிங் டைத்தில் ரொம்ப நல்லா இருந்தது, கூலாக ப்ளசண்ட்டான கிளைமேட்டில். சன்செட்டும் இப்போ ஆல்மோஸ்ட் சன்செட் ஆகிற டைம் தான். வியூ வாஸ் வெரி பியூட்டிஃபுல். உங்களுக்கு கூட நான் சன்செட் இதில் தெரியும்னு நினைக்கிறேன்.